சேனல். இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நண்டு ரசம் தான் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையானது பாத்தீங்கன்னா ஒரு 7 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, வெங்காயம், 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பில், தக்காளி, ஒரு கொத்தமல்லி, அப்புறம் கொஞ்சம் மல்லி, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் தான் வச்சு இன்னைக்கு நண்டு ரசம் செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நண்டு எடுத்து நல்லா நச்சி வச்சுக்கணும். எல்லாத்தையும் உரல்ல போட்டு பாருங்க, நல்லா இடிச்சுக்கணும். நண்டை பாருங்க நல்லா நச்சாச்சு. இப்போ நம்ம அதுக்குள்ள தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா இடிச்சு வச்சுக்கணும். மிளகு, ஜீரகம், மல்லி இது ஃபர்ஸ்ட் போட்டு நச்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் 2 போட்டு நச்சுக்கணும். அப்புறம் பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு இடிச்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெங்காயம், நல்லா நச்சாச்சு. இப்போ ஃபைனலாக தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பில், கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு நச்சு எடுத்துக்கலாம். நச்சாச்சு. நெக்ஸ்ட்டு புளி ஒரு துண்டு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு பேன் வச்சுக்கலாம். ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கணும். இப்போ காஞ்ச மிளகாய் 2, கருவேப்பிலை, நம்ம நச்சு வச்சிருந்தோம்ல கடுகு, ஜீரகம் அதெல்லாம் ஆயிலில் போட்டுக்கணும். தக்காளி நச்சு வச்சோம்ல அதையும் போட்டுக்கணும். இதெல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம நச்சு வச்சுருந்த நண்டு போட்டுக்கலாம். அதில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அது நம்ம கரைச்சி வச்சுருந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
நம்ம சால்ட் 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன். ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். ஃபைனலாக பார்த்திங்கன்னா நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. சளிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது சின்ன குழந்தைங்களுக்கு. நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.